Hi friends, hello, welcome to Loki's Time channel. இது ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான கார் வாஷ் வீடியோங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் வீடியோ. கண்டிப்பாக ஒரு யங்ஸ்டர்ஸ் ஒரு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தருமபுரியில் ஒரு சூப்பரான ஒரு கார் வாஷ் மெனக்கெட்டு ரொம்ப ஒரு 500 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான கார் வாஷ்ங்க. நீங்கள் 800 ரூபா கூட கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான கார் வாஷ் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் பாருங்கள். வண்டியில் எவ்வளோ ஸ்க்ராச்சஸ்ஸு டஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ. இந்த டேஷ்போர்டுக்கெல்லாம் இது போடுறீங்களா? அது என்ன பாலிஷ் மாதிரியா? தனி சார்ஜா? இந்த டேஷ்போர்டில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு, கடைசியில் எவ்வளோ சூப்பராக ஷைனியாக இருக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தருமபுரியில் இருந்தீங்கன்னா இந்த ஷோரூமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணுங்கள். உங்கள் வெஹிக்கிள் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எவ்வளோ வந்து சூப்பராக மெயின்டைன் கேர் பண்ணுறாங்கன்றது. ஃபஸ்ட்டு போனவுடனே பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியில் இருக்க மேட்லாம் எடுத்துகிட்டு வேக்யூம் போட்டாங்க. நல்ல வேக்யூம் வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான வேக்யூம். உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகிக்கிச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக நம்ம காரை வந்து அப்படியே ரேம்புக்கு கொண்டு போயிட்டாங்க. வாட்டர் வாஷ் ரேம்புக்கு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ப்ரே, வாட்டர் ஸ்ப்ரே அப்படியே சும்மா சர்ன்னு அடித்தாங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நல்லா நான் நோட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டயருக்கு அடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா குனிஞ்சு நல்லா சூப்பராக வந்து வாட்டர் வந்து ஃபோர்ஸாக அடித்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் வாஷ் வந்து இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் சூப்பராக வச்சுருந்தாங்க. அது இப்போ பாருங்கள் வீடியோவில் அப்படியே பார்க்கலாம். சைடில் டோர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சர்ன்னு தண்ணி அடித்தாங்க. ஒரு விண்டோ மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக இறங்கி இருந்தது. அப்புறம் வந்து ஏற்றி விட்டு ஃபுல்லாக 4 வீலுக்கும் ஃபோர்ஸ்ட்டாக வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பாருங்கள். அண்டர் பாடிக்கு வந்து வாஷ் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுக்கு ஒரு குட்டி ட்ராலி மாதிரி வச்சு அழகாக உள்ளே தள்ளி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வாஷ் பண்ணியாச்சு. நல்லா செம்ம ஃபோர்ஸாக இருந்தது. நல்லா எந்த டர்ட்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்துடும். அடுத்ததான் நல்ல ஒரு திக்கான ஒரு ஃபோம், சூப்பராக ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபோம் மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. அதில் ஒரு லேயர் போட்டாங்க. சூப்பராக ஃபோம் வாஷ் பாடி ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது. வண்டியை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா ஜொலின்னு ஜொலிக்க போகுது. இந்த கார் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் அந்த அப்படியே ஃபோமில் பார்க்குறப்ப நல்லா ஒரு சூப்பராக க்ளீனாக போகுது அப்படின்ற ஒரு சூப்பரான எக்ஸைட்மெண்ட்டோடு நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக எங்கேயாவது கேப் விட்ருவாங்களா அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சூப்பராக ஃபோம்லாம் முடிஞ்சுது. அப்படியே அந்த ஃபோம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சாங்க. டர்ட்டெல்லாம் போயிடும். நெக்ஸ்ட் அப்படியே பாடிக்கு வந்து ரப்பிங் போட்டு அப்புறம் டயருக்கெலாம் வந்து ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டயரில் வந்து ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சா தான் வந்து அந்த டயரில் இருக்க டர்ட்ஸ் எல்லாம் வந்து போகும். அப்புறம் மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை வச்சு அப்படியே பாடி மேலே அந்த ஃபோமை வந்து ரப் பண்ணி ஒரு வாஷ். நெக்ஸ்ட்டு நல்ல ஃபோர்ஸான ஒரு ஸ்ப்ரே. இப்போ பாருங்கள் அப்படியே வண்டி எப்படி நல்லா ஜொலிக்க போகுதுன்ட்டு. குவாலிட்டி வாட்டர் வாஷ் பயங்கரம். நம்ம கார் அப்படியே ஒரு புத்தம் புதுசாக ஜொலிக்கிறப்போ மனசில் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது கண்டிப்பாக யாருனாலையும் வந்து வெளிப்படுத்தவே முடியாது. செம்ம ஹாப்பியாக இருக்கும். வண்டி ஃபுல்லாக ஃபோர்ஸாக வாட்டர் வாஷ் அடித்தாச்சு. நல்லா ஃபுல்லாக டர்ட்லாம் போயிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஏர் அடித்தாங்க. சுத்தமாக அந்த தண்ணியெல்லாம் அப்படியே போகிறதுக்கு ஏரெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத்தில் தொடச்சாங்க. உள்ளே ஏதோ ஒரு க்ரீம் மாதிரி போட்டு வந்து அப்படியே ரப் பண்ணாங்க. இந்த டேஷ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தப்போ பயங்கர அழுக்கு இருந்துச்சு பாருங்கள். அதெல்லாம் அப்படியே அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஒரு ஷைனிங் ஆயிடுச்சு. ஒவ்வொரு அந்த அழுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக சொல்யூஷன் போட்டு தனியாக ரிமூவ் பண்ணாங்க. மோஸ்ட் ஓவர் அந்த ஸ்டிக்கர் வந்து போகல, பட் அந்த டர்ட் எல்லாம் வந்து போயிடுச்சு. அப்புறம் இந்த ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் உட்காந்து அந்த க்ரில்லுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிஷ் கொடுத்து அந்த க்ரோமெல்லாம் நல்லா ஒரு ஷைனிங்காக தெரியறதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பிளாக் கலர் பம்பர் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோஷன் தடவி
அப்புறம் வந்து ஃப்ளோருக்கு வந்து மேட்டு, அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டாங்கன்னு தெரியல, பயங்கர ஒரு ஃப்ராக்னன்ஸ், சூப்பரான ஒரு ஃப்ராக்னன்ஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு பயங்கர ஒரு ப்ரீமியமான ஃபீல் கண்டிப்பாக எனக்கு இருந்தது. ஒரு 500 ருபீஸ் கொடுத்து நான் நார்மலாக ஒரு வாஷ் பண்ணுறதுக்கு இந்த கார் வாஷ் வந்து எவ்வளோ ஒரு ப்ரீமியமான ஒரு ரிச்சான ஃபீல் வந்து எனக்கு கொடுத்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹை அண்ட் கார்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 500 ருபீஸ் செலவு பண்ணி இந்த வாஷை கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கும். நமக்கு கொடுக்குற காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒர்த்தாக வந்து ஃபீல் ஆகும். பாருங்கள் எவ்வளோ டீட்டெயில்டாக இப்படி அழகாக அதுக்கெல்லாம் அந்த பிளாக் கலர் பிளாஸ்டிக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இது 2009 சாண்ட்ரோ. அப்படியே அந்த எல்லாம் ஃபேட் ஆயிரும் எதாக இருந்தாலும். ஸோ இந்த பாலிஷ் எல்லாம் கொடுத்து பயங்கர டீட்டெயில்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு குட்டி ப்ரஷ் எல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவ், ரொம்ப எனக்கு இம்ப்ரெசிவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கேன், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். பர்சனலாக எனக்கு வந்து தனியாக கார் வாஷ் பண்ணி அப்புறம் அந்த வேக்சிங் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்னோடய கார்ஸ்க்கெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ வேக்ஸ் எல்லாம் பண்ணால் பயங்கர ஒரு ஷைனிங்காக வரும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக அந்த மிரர் கூட வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு ரியலி ஸோ இம்ப்ரெசிவ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்டீரியரை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே உள்ளே போய் பார்க்குறப்ப நான் டேஷை பார்த்த உடனே உண்மையிலே ரொம்ப வந்து அப்படியே ஒரு ஷாக்கிங்காக ஒரு புது டேஷ்போர்ட் மாதிரி அந்த பிளாஸ்டிக் ஃபீல்லாம் இருந்தது. அந்த லோஷன் போட்டு தடவைனால அந்த டர்ட் அழுக்கு எல்லாமே வந்து போயிட்டதுனால ஒரு சூப்பராக இருந்தது. பாருங்கள் அந்த ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த லோஷன் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாம் அந்த பிளாக் கலர் பம்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து நீட்டாக வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஹாப்பி ஃபீலிங்காக இருந்தது. ஸோ இன்டீரியர் க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்டீரியரில் ஃபுல்லாக அந்த வாட்டர் எல்லாமே வந்து ஏர் வச்சு தொடச்சிட்டு ஏர் வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத்தில் நீட்டாக வந்து தொடச்சிட்டாங்க. எவ்வளோ ஒரு ஷைனியான லுக் இருக்குன்றதை பாருங்கள். சூப்பராக இருக்குது. மேட் எல்லாம் ப்ரீமியமாக. இங்கே வேறு ஒரு குட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் உண்மையுமே 500 ரூபாய்க்கு பயங்கர சூப்பர் ப்ரீமியம். கண்டிப்பாக உங்கள் காரை கொண்டு வந்து ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவீங்க. வா சூப்பராக இருக்குது அந்த ஸ்மெல்லு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இப்போ நம்ம கார் வந்துருச்சு. வா சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஸ்க்ராச்சஸ் எல்லாம் தெரியல, செம்மையாக இருக்குங்க. சூப்பர். கார் ஸ்பா த டீட்டெயிலிங் ஸ்டுடியோ. வா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாம் புதுசு மாதிரியே பண்ணிட்டாங்க, நல்லா பாலிஷ் போட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வா அந்த ஸ்மெல், அந்த க்ரீமி ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப லைக் பண்ணுவீங்க. உங்கள் வண்டியை கண்டிப்பாக கொண்டு வந்து இங்கே வாட்டர் வாஷ் பண்ணுங்கள். ஷுவர் யூ வில் ஃபீல் ஹாப்பி. உங்கள் வண்டியில் ஏறி உட்காரவங்க கண்டிப்பாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது அந்த சென்ட்டு. 500 ரூபா வாட்டர் வாஷ்க்கு சென்ட்டெல்லாம் வந்து கிரேட். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஷோரூமோட லொக்கேஷன் எங்கே வருது அப்படின்றதால அந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். உண்மையாலுமே ஒரு கிரேட் வாட்டர் வாஷ்ன்னு தான் சொல்லணும், நாட் ஃபார் ப்ரொமோஷன். பசங்க உண்மையாலுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டீட்டெயில்டாக உட்காந்து பண்ணுறாங்க. இவ்வளோ மெனக்கிட்டு ஒரு 500 ரூபா வாட்டர் வாஷாக பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட் தான். நான் நிறைய இடத்துல வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கேன். பயங்கர ஒரு ரிச்சான ஃபீலிங்காக இருக்குது. வண்டி அப்படியே ஒரு புது வண்டியில் போகிற மாதிரி ஒரு ஃபீலு. அப்படியே பாருங்கள் கார் ஸ்பா, அந்த ஸ்மெல்லு, அந்த இது புது வண்டி வாங்கின மாதிரி பிரான்ச்சஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீல் கொடுக்குறாங்க. ஸோ ரியலி சூப்பர். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்டர் வாஷ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்களோட ரியல் ஃபீட்பேக்கை எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ கைண்ட்லி சப்போர்ட் தெம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான கார் வாஷ் பண்ணக்கூடிய இடம் கார் ஸ்பா எங்கே இருக்குன்னா, தருமபுரியிலேருந்து அப்படியே நீங்கள் சேலம் போகிற ரோட்டில் கலெக்டர் ஆஃபீஸை தாண்டி எர்ரப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட், நீங்கள் சேலம் போனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இருக்குது இந்த ஷோரூமு. உங்களுக்கு செராமிக் கோட்டிங், PPF பாலிஷிங் இது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. செக் அவுட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை ஃப்ரெண்ட்ஸ், டாடா.